let's go to sound test for Audio Center 9.0 live from BIZINDIA warehouse. ஆனா ஐட்டம் வேற லெவல் தராங்க. இந்த இடத்துல ஃபுல் ஒரு சார்ட் மாரி கொடுத்துருக்காங்க, கிராஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாத நம்மளோட வேர் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா ஜாமான் கால் வைக்கிறதுக்கு இடம் இல்லாத ஆயிடுச்சுங்க. அவ்வளோ சரக்கு அவ்வளோ ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்குறாங்க. இது மிக்சர் குலஸ்டா ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 பிராண்டுக்கு மேலே டீல் பண்ணிட்டு இருக்கு. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸு. அண்டு ஷாப்க்கு வராமல் இருந்தால் டைரெக்டாக ஷாப்க்கு வரலாம். மயிலாடுதுறை லொக்கேஷனில் இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டோக்கன் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. டெக்னிக்கலி நாலேஜ் எடுத்துக்கணும், லைவாக சவுண்டு கேட்கணும். இண்டிகேஷன் கொடுத்தா ஆன் ஆஃப் பட்டன் கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஹெவி சுவிட்ச் ஆஸ் யூஸ்வல் நீங்கள் பார்க்கலாம். இந்த பக்கம் ஒரு கிரில் கொடுத்துருக்காங்க, ஃபேன் வெண்டிலேஷன். ஆஃபிஷியலாக இதோட வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 4000 வாட்ஸ் தான். பர் சேனல் 2000 வாட்ஸு. ஆனா ஃபைனலி வெல்கம் பேக் டு ஒன் மோர் vlog ஆஃப் BIZINDIA. இன்றைக்கி நம்ம ஆடியோ சென்டர் 9.0 ஃபுல் ரிவ்யூ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சவுண்ட் டெஸ்ட் பார்க்க போகிறாங்க, ஆஃபர் பார்க்க போகிறாங்க. அண்ட் நம்ம சேனலில் புதுசாக என்ன ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனலில் உங்களுக்கு ரிவ்யூ கிடைக்கும், ஆஃபர் கிடைக்கும். அண்டு ஹோல்சேல் ரேட்டில் எல்லாம் டீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அண்டு 200 பிராண்டு, கிட்டத்தட்ட 200-300 பிராண்டுக்கு மேலே டீல் பண்ணிகிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய கடைக்காரங்க வந்து ஒரு டீலர் தான் இருப்பாங்க. அவுஜா, ஸ்டூடியோ மாஸ்டர், டிஜே மாஸ்டர், ஏதாச்சும் ஒரு பிராண்டு. பட் நம்மள்கிட்ட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 பிராண்டுக்கு மேலே டீல் பண்ணிட்டு இருக்கு. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸு. அண்டு ஷாப்புக்கு வராமல் இருந்தால் டைரெக்டாக ஷாப்புக்கு வரலாம். மயிலாடுதுறை லொக்கேஷனில் இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டோக்கன் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. டெக்னிக்கலி நாலேஜ் எடுத்துக்கணும், லைவாக சவுண்டு கேட்கணும், இல்லை எங்களுக்கு இவ்வளோ பட்ஜெட்டில் எங்களுக்கு ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம சேனலில் கண்டிப்பாக டோக்கன் மெம்பர்ஷிப் போடுங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குது, நன்றியை தெரிவிக்கிறேன். வித்தவுட் வேஸ்டிங் டைம் வாங்க டேரெக்டாக அன்பாக்சிங் பண்ணலாம். லெட்ஸ் கோ டு அன்பாக்சிங். வெல்கம் டு தி BIZINDIA, தி கம்ப்ளீட் பிஸ்னஸ் சேனல். நாட் only business, but complete solution for the busy people. என்னை பார்த்தே தெரியும், அவ்வளோ டைம் டைட்டாக போயிட்டு இருக்கு. இடமே இல்லை ஐட்டம் வைக்கிறதுக்கு, கொடுக்கறதுக்கு, ஹேண்ட்லிங், வீடியோ போடுறதுக்கு. ஸோ அதுதான் நான் குயிக்காக இப்படி ஒரு வீடியோ போடுறேன். வாங்க கண்டினியூ பண்ணலாம். பேக்கிங் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தான் பண்ணியிருந்தாங்க. ஆடியோ சென்டர் பிராண்டுக்கு தகுந்த மாரி, சவுண்டுக்கு தகுந்த மாரி, ஐட்டமுக்கு தகுந்த மாரி. இம்போர்ட்டட் ஐட்டம் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பிராண்ட் ஒரு பாக்ஸு, தென் அதுக்கடுத்தாப்பில் ஒரு காட்டன் பாக்ஸு, தென் அதுக்கடுத்தாப்பில் ஒரு பாக்ஸு, தென் அதுக்கடுத்தாப்பில் ஒரு பாக்ஸு. எல்லாமே உங்களுக்கு முன்னாடி காட்டுறேன். ஸோ இதுதான் ஆடியோ சென்டரோட ஒரு பிராண்டிங் பாக்ஸு. ST129 அப்படின்னு போட்டு மேட் இன் சைனான்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கர் அடிச்சிருக்கு. அண்ட் சைடில் சம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கு. அண்ட் ஆடியோ சென்டரோட பிராண்டிங் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் ஏரோன்ஸு அவங்களும் இவங்களும் டைப் பண்ணி தான் இந்த ஐட்டம் வந்து இந்தியாவில் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ரேட்டு கொஞ்சம் கூட தான், ஆனால் ஐட்டமை வேறு லெவல் தராங்க. இந்த இடத்துல ஃபுல் ஒரு சார்ட் மாரி கொடுத்துருக்காங்க, கிராஃப் கொடுத்துருக்காங்க. அதோட வெயிட் என்ன, 12 பாயிண்ட் என்னென்ன மாடல்லாம் இருக்குது இதிலே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 4.0, 5.0, 7.0, 9.0, 12.0 இது போல் வெயிட், அந்த டீட்டெயில் எல்லாமே இதுலேயே ஒரு மேனுவல் மாரி கொடுத்துட்றாங்க. தென் இதோ இந்த சைட்லேயும் பார்க்குறது எப்படி தெரியுது. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோங்க. பட் புல்லட்டெல்லாம் நார்மலாக தான் இருக்குது. ஆவரேஜ் பேக்கிங்னா வாரண்டி கார்டு அரௌண்ட் 10 பேஜஸ் இருக்குது. So finally this is Audio Center 9.0 Pro, the most special and the most popular Pro 9.0. ஸோ ஃபைனலி இதோட ப்ரோ 9.0 அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். இந்த பக்கம் ஆடியோ சென்டர்னு போட்டு ஒரு சூரியன் போட்ட
ஓவில் ஒரு சூரிய போட்ட ஒரு பிராண்டிங் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் லைட்ஸ்லாம் செம்மையாக இருக்கும். ஆன் பண்ணும்போது காமிக்கிறேன். சேனல் ஏ சேனல் பி தனி செப்பரேட்டு இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஆன் ஆஃப் பட்டன் கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஹெவி சுவிட்ச் ஆஸ் யூஸ்வல் நீங்கள் பார்க்கலாம். இந்த பக்கம் ஒரு கிரில் கொடுத்துருக்குறாங்க. ஃபேன் வெண்டிலேஷன் அண்ட் செம்ம கூலிங் தள்ளுதுங்க. நான் ஆன் பண்ணோடனே சில்டாக காற்று அடிச்சுது. அதாவது அங்கேருந்து காற்று இழுத்து இங்கேருந்து தள்ளுது. அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஹீட் சிங் இருக்குது, கிரில் இருக்குது, ஃப்ளைட் கேஸில் போடுற மாரி நம்ம ரேக்ஸில் போடுற மாரி அந்த மவுண்ட் ஹப்ஸ் கொடுத்துருக்குறாங்க ஸ்க்ரூயிங் பண்ணுற மாரி. தென் மெட்டல் பாடி வெயிட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஆஸ் யூஸ்வல். ஆஃபிஷியலாக இவங்க சொல்கிறது 40 kg சம்திங் தான் சொல்கிறாங்க, 41-40. அண்ட் ஆஃபிஷியலாக இதோடது வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 4000 வாட்ஸ் தான். பர் சேனல் 2000 வாட்ஸு. நான் சவுண்ட் டெஸ்ட் போட்ட பிறகு செக் பண்ண பார்த்து நம்பவே மாட்டேன் 4000 வாட்ஸ் தான். எவ்வளோ பேஸு எவ்வளோ சவுண்டு குவாலிட்டி இப்போ வரும், அப்போ தான் உங்களுக்கும் தெரியும். ஆஸ் யூஸ்வல் அதே போல் ஹெவி ஒயர் கொடுத்துருக்குறாங்க. 15 amps ஒயரு ஏசி ஒயர் இருக்குல்ல, அதே போல் ஹெவி ஒயர் கொடுத்துருக்குறாங்க. இது நல்ல விஷயம். இதை வச்சு நம்மளுக்கு தெரியுது நல்ல லோடு எடுத்துக்கணும். ஃபேன் கொடுத்துருக்காங்க, ஜம்போ ஃபேன் கொடுத்துருக்குறாங்க, கனெக்டிவிட்டி கொடுத்துருக்குறாங்க. சேனல் ஏ சேனல் பிக்கு செப்பரேட் கனெக்டிவிட்டி. அண்ட் இது தாங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாட்டு. இங்கே பாருங்களேன், சின்ன சின்ன குட்டி குட்டி மீட்ரு கொடுத்துருக்குறாங்க. நம்ம இதை மீட்டர் சொன்னால் தான் ஜாலி நம்மளுக்கு கொஞ்சம், அதாவது ட்ரிப்பர்னு சொல்லுவாங்க, எம்சிபி போல் சின்ன சின்னது கொடுத்துருக்குறாங்க. இதிலே தான் நம்ம வந்து ஃபில்ட்ரேஷன்லாம் மாற்றி விடணும். அதாவது நம்மளுக்கு பேஸ் வேணுமா, பிரிட்ஜ் மோடு வேணுமா, ஸ்டீரியோ வேணுமா. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் எல்லாம் அந்த முன்னாடி உள்ள பட்டன்லாம் வித்தியாசமாக இருக்கும் இல்லையா, ரெகுலராக பட்டன்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, டிக் பட்டன் போல் இருக்கும். இது பார்த்திங்கன்னா குட்டி குட்டி எம்சிபி போல் கொடுத்துருக்குறாங்க. மேலே தூக்கி விட்டாக்க ஒன்று, கீழே இறக்கி விட்டால் ஒன்று. ஸோ பார்த்து நான் மேலே தூக்கி காமிக்கிறேன் பாருங்களேன், இறக்கி காமிக்கிறேன், தூக்கி காட்டுறேன். இந்த இடத்துல டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ மோடுக்கு என்ன செய்யணும், அதே சிஸ்டம் தான், பட்டன் மட்டும் மேலே இப்படி கொடுத்துருக்குறாங்க, அதாவது ட்ரிப்பர் ஸ்டைலில் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் ஸ்பீக் ஆன் அவுட்புட் ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இந்த இடத்துல ஏசி இன்புட் ஆஸ் யூஸ்வல் 230 வாட்ஸ். ஸ்டெப்லைசர் யூஸ் பண்ணுங்கள். ஃபேன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்க்ளூடிங் உள்ளார ஒரு ஃபில்ட்ரேஷன் கொடுத்துருக்குறாங்க. மண் போகாத அளவுக்கு, மண்ணுக்கு உள்ளார வெளில வராத அளவுக்கு, வெளியிலேருந்து உள்ளார போகாத அளவுக்கு ஒரு ஃபில்ட்ரேஷன், ஒரு ஏர் ஃபில்டர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் பார்த்துக்கொண்டது BIZINDIA. அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டாக் ஆடியோ சென்டர் தோ ஒன்று இருக்குது, டெஸ்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் தோ ஒன்று பேக் பண்ணி ரெடியாக இருக்குது, போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. அண்ட் இது மட்டும் இல்லாத ஏகப்பட்ட ஆம்பிளிஃபயருங்க. இதோ பாருங்கள், நியூட்டன் ப்ளஸ் இருக்குது, ரியல் ஆடியோ தோ ஒன்று வச்சுருக்குது. அண்ட் இது பார்த்தீங்கன்னா தோ ஒன்று டெஸ்டிங்கில் இருக்குது. ஸோ தொடர்ந்து சரக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இது போல் லைட்ஸ்லாம் ஃப்ரீயில் கொடுக்குறாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க ஒரு நிமிஷம். ஸோ அது மட்டும் இல்லாத நம்மளோட வேர் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா ஜாமான் கால் வைக்கிறதுக்கு இடம் இல்லாத ஆயிடுச்சுங்க. அவ்வளோ சரக்கு அவ்வளோ ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்குறாங்க. இது மிக்சருக்குள்ள ஸ்டாண்ட்ஸு, லைட்ஸு, பவர் மிஷின்ஸு, ஸோ ஃப்ளைட் கேஸோட கொடுக்குறாங்க. அண்ட் ஸ்பீக்கர்ஸ், நாட்ராக், இது இடம் இடுக்கு எங்கெங்கெல்லாம் எடுக்கிறதோ அங்கெல்லாம் நாட்ராக் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. அவ்வளோ ஆஃபரில் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ டோன்ட் பி ஃபர்கெட், நம்ம சேனலில் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருங்க. வாங்குற மாதிரி நேராக நம்ம ஷோரூமுக்கு வாங்க, நம்ம ஷாப்புக்கு வரலாம். அண்ட் ஆன்லைன்லேயும் இந்த ஐட்டமாக வர வைக்கலாம், உங்கள் விருப்பம் தான். சீரியாவில் நம்ம ஷாப் இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா, ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அரௌண்ட் 300 பிராண்டுக்கு மேலே நம்மள்ட்ட பிராண்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம விளம்பரம் போதும்னு நினைக்கிறேன். வாங்க சவுண்ட் டெஸ்ட்க்கு போயிடலாம். Let's go to sound test for Audio Center 9.0 live from BIZINDIA warehouse. ஸோ ஒரு மேட்ரு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இதில் காப்பிரைட் சாங் போட முடியாது. அண்டு உண்மையாக ஒரு விஷயம் சொல்கிறேன்,
இந்த ஆம்பிளிஃபையர் சவுண்டு கேட்ட பிறகு ஏகப்பட்ட சாங்கு, மூவி சாங்கு, கிறிஸ்டின் சாங்ஸு, டிவோஷனல் சாங்ஸு, ஆல்பம் சாங்ஸ்லாம் போட்டு வேறு லெவலில் நாங்களே கொண்டாடினாங்க. ஏன்னா எங்களுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு மனசே வரல. அண்ட் BIZINDIAனாலே தெரியும், ஒரு பக்காவான டெஸ்டிங் பண்ணிட்டு தான் உங்களுக்கு லைவில் கொண்டு வரும். ஸோ நாங்களே ஒரு 8 மணி நேரம் 4 மணி நேரம் போட்டு செக் பண்ணாங்க. அண்ட் அதில் ஒரு சாம்பிள்ஸ் நீங்கள் கீழே வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், இல்லைனா லாஸ்ட்டில் இருக்கும், இல்லை தனியாக இருக்கும். ஆடியோ சென்டர் 9.0 சவுண்ட் டெஸ்ட்னு சொல்லிட்டு அந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ இது போல் ஏகப்பட்ட சவுண்ட் ட்ராக்ஸு தனியாக உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கிடைக்கும். இல்லைனா ஒரு நாள் வெயிட் பண்ணிங்க. ஆடியோ சவுண்ட் டெஸ்ட் மட்டுமே தனியாக கொடுத்துருப்பேன். அண்ட் ஹோல்சேலில் பண்ணிகிட்டு இருக்கிறதால நிறைய பேர் அப்படியே லைவாகவே வெளியில் ஊர்லேருந்து 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டரில் 300 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் அல்லது தூரத்துலேருந்து வந்து அவங்க செக் பண்ணி வாங்கிட்டு போகிறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். நான் அதுமாரி வீடியோ போடுறது இல்லை, நிறையா வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா அது போட்டால் நம்ம என்னமோ விளம்பரம் பண்ணுற மாதிரி ஆயிடும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்ட்ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக. ஸோ ஃபைனலி இந்த சவுண்ட் டெஸ்ட்டு, இந்த ஆஃபர் வேணும்னா, இந்த ஆம்பிளிஃபயர் வேணும்னா இப்போ ஒரு ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. சவுண்ட் கிராஃப்ட் மிக்சரோட இந்த ஆம்பிளிஃபயர் வாங்கும் போது ஒரு அரௌண்ட் 10,000 rupees கம்மியாக வருது. நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிஜே ப்ரொஃபஷனல் லெவலில் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அதாவது சில ஷாப்கீப்பர் வந்து ஒரு ஐட்டம் விற்கிறது மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை, நம்ம நண்பர்களுக்கு டிஜே மெம்பருக்கு ஒரு சூப்பரான பட்ஜெட்டில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மறுபடியும் அதே தான், நேராக ஷாப்புக்கு வந்தீங்கன்னா நிறையா தகவல் தெரிஞ்சுக்கலாம். சீர்காழி சட்னாபுரத்தில் நம்மளோட ஷாப் இருக்குது, போபாலில் ஒரு ஷாப் இருக்குது, மும்பையில் ஒரு ஷாப் இருக்குது. எல்லாத்துக்குமே டோக்கன் மெம்பர்ஷிப் போட்டுக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நாங்கள் ஆன்லைன் டிஸ்ட்ரிபியூட்டர், வரும் கடை ஒர்க் மட்டும் கிடையாது. கடைக்காரவங்க கடை ஒர்க் பண்ணுவாங்க. நம்மளது ஷாப் ப்ளஸ் ஆன்லைன் டிஸ்ட்ரிபியூட்டர். இப்போ சும்மா அதே சொன்னால் உங்களுக்கு போர் அடிக்கும். ஈஸ்டரோட ஐட்டம் ஆயிடுச்சு, எமோட ஐட்டம் ஆயிடுச்சு, சவுண்ட் கிராஃப்ட் ஐட்டம். அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்கன்னா 10,000 5,000 ஜாஸ்தி விற்கும். நம்மள்ட்ட டேரெக்டாக வாங்கும்போது கம்மியில் கிடைக்கும். ஜென்யூனாக வாரண்டி சர்வீஸ், ஆத்தரைஸ் வாரண்டி கிடைக்கும். எல்லாத்துக்கும் பில்லோட GST பில்லோட எல்லா ஐட்டமும் கொடுத்துட்டு இருக்கிறோம். வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க, கேட்குறவங்க கேட்டுகிட்டே தான் இருக்கிறாங்க, வெயிட் பண்ணுறவங்க ஏமாந்து போகிறவங்க ஏமாந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் ஏமாற விருப்பம்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் டைம் வேணால் சேஃபாக இருங்க சார். காட் பிளஸ் யூ அண்ட் பை. தேங்க்யூ.